ஹலோ வணக்கம் நண்பா, இது உங்கள் லோகநாதன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம பைக்கோட ஏர் ஃபில்டர் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். என்ன ரீசன் அப்படின்னா நான் வந்து ஏர் ஃபில்டர் மாற்றி கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 கிலோமீட்டருக்கு மேலேயே வந்து நம்ம ஓட்டிட்டோம். பட் இது வரைக்கும் நம்ம வந்து ஏர் ஃபில்டர் கழட்டி கூட பார்க்கல. அண்டு தென் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பைக்கு லைட்டாக போயிட்டு ஸ்லோ ஸ்பீடு விடும்போது நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அந்த லைட்டாக ஜர்க் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஸோ இதுக்கு வந்து நம்ம இனிஷியலாக வந்து ஏர் ஃபில்டர் வந்து செக் பண்ண போகிறோம். ரன்னிங்கில் ஏதாச்சும் வந்து அடைச்சி போகிறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டுக்கு இல்லாமல் வந்து ஃபஸ்ட் இனிஷியலாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர் ஃபில்டர் செக் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ ஏர் ஃபில்டர் இன்னர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து போயிடுச்சு. இந்த ஏர் ஃபில்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இதோட லைஃபே போயிடுச்சு. எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு தெரியுதா? இது வந்து நம்ம ஏர் பிடிக்க முடியாது. இந்த ஏர் ஃபில்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம புதுசு தான் மாற்றணும். ஸோ கொஞ்சம் ஹார்ட் ஆயிடுச்சு, கேப் எல்லாமே வந்து ஒட்டுன மாதிரி ஆயிடுச்சு. ஒட்டுன மாதிரி ஆனதுனால நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஏர் வந்து ஃப்ரீயாக வந்து உள்ளே வந்து இன்டேக் பண்ண முடியல. அது ஒரு ரீசனு. ஃபுல்லாக வந்து அப்படியே டஸ்ட்டு மாதிரி அப்படியே வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஏர் ஃபில்டர் மாற்றி தான் ஆகணும். ஏன்னா நம்ம அட்மாஸ்பியருக்கு ஏர் தான். ஸோ அந்த ஏர் வந்து உள்ளே இன்டேக் பண்ணி டஸ்ட் இல்லாமல் உள்ளே ஃபில்டர் பண்ணி கொடுக்குறது தான் இதோட ஃபங்க்ஷனு. ஸோ இது என்ன ஆச்சு அப்படின்னா அதிகமாக வந்து ஏர் இன்டேக் பண்ணி ஒரு குறிப்பிட்ட மைலேஜுக்கு மேலே நம்ம ஓட்டிட்டோம். 15,000க்கு மேலே ஓட்டிடுச்சு. எனக்கு தெரிஞ்சது 15,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடிடுச்சு. ஸோ அவ்வளோதான் அதோட லைஃப் டைமு. ஸோ சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ நான் ஒன் கிளான்ஸ் வந்து இது நம்ம செக் பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த வீடியோவே போட்டுச்சு. நான் ஏர் ஃபில்டர் மாற்றும் போது இந்த ஏர் ஃபில்டரையும் புதுசாக வாங்கிட்டு வர ஏர் ஃபில்டரையும் கம்பேர் பண்ணி காட்டுற பாருங்கள் எந்தளவுக்கு டிஃப்ரெண்டாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதிகமாக வந்து ஸ்மோக்ஸு டஸ்ட்ஸு இந்த மாதிரி ஏரியாலலாம் நம்ம அதிகமாக ட்ரை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இதில் தான் வந்து நம்மளுக்கு ஏர் இன்டேக் உள்ளே வரும். ஸோ அந்த ஏர் இன்டேக்லலாம் உள்ளே வரும்போது அதிகமாக பட்டு ஸோ அதனால குயிக்காக போயிடும். ஸோ இது வந்து மைலேஜ் பேஸ் பண்ணி சொல்ல முடியாது. என்வாயன்மெண்ட் சர்க்கிள் வந்து ட்ரை பண்ணக்கூடிய சர்க்கிள் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் இது வந்து ஏர் ஃபில்டர் வந்து போகிறது. இதெல்லாமே வந்து அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நம்ம பொசிஷன் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ இந்த ஏர் ஃபில்டரோட பொசிஷன் இப்படி தான் இருக்கும். இதில் என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஏர் இன்டேக் இதில் இங்கேருந்து ஏர் இன்டேக் வெளியிலேருந்து வரும். ஸோ இது வந்து அவுட் சைட்லேருந்து வர ஏர் தான். ஸோ இந்த ஏர் வந்து இது வழியாக பட்டு இதில் ஃபில்டர் ஆகிற மாதிரி ஆகி அதுக்கப்புறம் வந்து உள்ளே போய் இங்கே வந்து இன்ஜெக்டர் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏரும் ஃபியூல் ரெண்டும் மிக்ஸ் ஆகி அதுக்கப்புறமா வந்து என்ஜின்குள்ளே போகும். ஸோ இதுக்கு வந்து ஏர் வந்து முக்கியமான ஒன்று. நம்மளுக்கு பெட்ரோல் எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறோமோ அதே சமயம் வந்து நம்மளுக்கு ஏரும் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று தான். ஸோ அதனால் வந்து நம்ம ஏர் ஃபில்டர் வந்து கேர்ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணிக்கணும். நீங்களும் வந்து இன்னும் பார்க்கல அப்படின்னா ஏர் ஃபில்டர் செக் பண்ணிக்கோங்க. இதை பேஸ் பண்ணியும் நம்மளுக்கு வந்து மைலேஜ் எல்லாம் வந்து டிஃபர் ஆகும்.